வணக்கம், இது உங்கள் ஆர்த்தி. நாம இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா கன்ஜக்டிவிட்டி. கன்ஜக்டிவிட்டினா என்ன? இது ஒரு பெரிய இங்கிலீஷ் வேர்ட் டெர்ம் இதெல்லாம் நீங்க பேசுறீங்க நீங்க நினைக்காதீங்க. நீங்க ஆல்ரெடி டிஸ்கிரிப்ஷன்ல பார்த்துருப்பீங்க. கன்ஜக்டிவிட்டினா ஒரு ஐ இன்ஃபெக்ஷன். யாருக்குப்பா ஐ இன்ஃபெக்ஷன் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க இல்லையா? இதுதான் என்னோட ஜோங்கிறது எதுவுமே இல்லை. இட்ஸ் அ காக்டெயில் பேர்ட். காக்டெயில் பேர்ட்னா ஒரு ஆஸ்திரேலியன் ப்ரீட். இது ஒரு பேரட், ஸ்மால் டைப் ஆஃப் பேரட். இதை நான் 6 months-ஆக வளர்த்திட்டு இருக்கேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 2 days-ஆக கண்ணில் இன்ஃபெக்ஷன் இருக்கு, ஐ இன்ஃபெக்ஷன் வந்திருக்கு. இப்போ இந்த கேமரா நீங்கள் பார்க்கலாம். ஸோ நிறைய பேர் இந்த மாதிரி காக்டெயில் வளர்த்துறவங்க இந்த மாதிரி ஐ இன்ஃபெக்ஷன் வந்தால் டாக்டர் கிட்ட போகணும்னு அவசியம் இல்லை. இதுக்கு ரொம்ப சம்பவம் பண்ண தேவையில்லை. மினிமம் ஒரு 30 ரூபாய் இருந்தால் இந்த காக்டெயிலோட கண் இன்ஃபெக்ஷனை நீங்கள் சால்வ் பண்ணிடலாம். பேசிக்காக என்னென்ன இதுக்கு பண்ணணும்? ஃபர்ஸ்ட் இந்த கண் இன்ஃபெக்ஷனை சால்வ் பண்ணுறதுக்கு என்னென்ன மருந்தெல்லாம் தேவை அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் என்ன வேணும்னா போரிக் ஆசிட் அப்படின்னு சொல்லுவாங்க. போரிக் ஆசிட் நீங்க கேட்டீங்கன்னா இது ஒரு பவுடர் மாதிரி இருக்கும். இந்த பேக்கெட் பார்த்தீங்கன்னா போரிக் ஆசிட் உங்களுக்கு கடையில் கிடைக்கும். இதோட விலையும் காட்டுறேன் உங்களுக்கு. ஜஸ்ட் ஒரு 7 ரூபா தான். இது இந்த போரிக் ஆசிட் என்ன பண்ணுன்னா கண் கிட்ட இருக்க ஃபர்ஸ்ட் நம்ம இதோட ப்ராசஸ் ஃபர்ஸ்ட் சொல்றேன். என்னென்ன வேணுங்கிறது ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் போரிக் ஆசிட், செகண்ட் சிப்லாக்ங்கிறது தான் ஒரு மெடிசின். இந்த மெடிசின் எதுக்காகனா நார்மலாக இது ஹியூமனுக்கு யூஸ் பண்ணுற மெடிசின் தான். நார்மல் எல்லா மெடிக்கல் ஷாப்லையும் கிடைக்கும் சிப்லாக்ங்கிறது. நீங்கள் ஜஸ்ட் இந்த சிப்லாக்கை வாங்கி 2 ட்ராப் கண்ணில் போட்டிங்கனாவே போதும். உங்களுக்கு 5 days-குள்ள இந்த கண் இன்ஃபெக்ஷன் சரியாயிடும். நெக்ஸ்ட் டூல், நீங்கள் நல்லா இன்னும் உங்கள் செல்லப்பிராணி நீங்கள் ரொம்ப ஆசையாக வளர்த்திருப்பீங்க. ஸோ நெக்ஸ்ட் என்ன வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா ஒரு காட்டன் ரோல் ஒன்று வாங்கிக்கிட்டேன் கடையிலேருந்து. இவ்வளோதான் நம்ம இப்போ வாங்க வேண்டிய ஐட்டம்ஸ். இந்த மாதிரி போரிக் ஆசிடை கொஞ்சமாக அந்த தண்ணியில் போட்டுட்டு நல்லா ஒரு குச்சியோ இல்லை ஸ்பூனோ வச்சு நல்லா இதை மிக்ஸ் பண்ணணும். ஃபுல்லாக தண்ணியில் அது கலந்துடணும். நான் இப்போ என்னோட அல்பினோவை என்ன பண்ணியிருக்கேன், டைட்டாக ஒரு துணியால் பிடிச்சி வச்சுருக்கேன். பிடிச்சிட்டு இந்த நம்ம போரிக் ஆசிடால் இந்த ஸ்பாஞ்சால் ஜஸ்ட்டு சைடில் க்ளீன் பண்ணுறேன். இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். ஸ்டெப் 1 இப்போ கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்போது ஸ்டெப் 2 என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த சிப்லாக்னு பார்த்தோம் இல்லையா? இந்த ஐ ட்ராப்ஸை எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இப்போது இந்த சிப்லாக்ஸை நல்லா இந்த இதை எடுத்துகிட்டு நல்லா இந்த மாதிரி ஷேக் பண்ணி வச்சுக்கோங்க. ஷேக் பண்ணிவிட்டு ஒரு நார்மல் பின்னில் ஒரு சின்ன ஓட்டை மட்டும் போட்டு வச்சுக்கோங்க. ஜஸ்ட் ஒரு ட்ராப்பாக ஐ ட்ராப்ஸ் வர மாதிரி நீங்கள் அதை பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்னா ஸ்டெப், ஒரு துணியில் உங்களோட பறவையை, உங்களோட பேர்டை நல்லா இந்த மாதிரி கையில் கட்டியாக பிடிச்சிட்டு தலை நல்லா ஆடாமல் பார்த்துக்கோங்க. கண்ணு நல்லா தெரிகிற மாதிரியும் பார்த்துக்கோங்க. கண்ணு ஓப்பன் பண்ணிட்டு இருக்கும்போது கரெக்டாக அதுக்கு மேலே கரெக்டாக ஒரே ஒரு ட்ராப் போட்டால் போதும், நிறைய போடாதீங்க. ஒரே ஒரு ட்ராப், அவ்வளோதான். ட்ராப் போட்டோடனே அதை ஆடாமல் தலையை கொஞ்சம் கட்டியாக பிடிச்சிக்கோங்க. அது ஆட ட்ரை பண்ண பார்க்கும். அப்படியே கட்டியாக கொஞ்சம் பிடிச்சிக்கிட்டிங்கன்னா போதும். அப்புறமா ஒரு 2 seconds பிடிச்சிட்டு உங்கள் காக்டெயிலை நீங்கள் ஃப்ரீயாக விட்டுடலாம். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த 2 ஸ்டெப் முடிச்ச அப்புறம் இந்த காக்டெயிலை எந்த தேர்ட் ஸ்டெப் என்னன்னா எந்த பறவை கூடையும் இல்லாமல் திருப்பியும் அந்த பறவைகளுக்காகவும் இந்த இன்ஃபெக்ஷன் வராமல் மாதிரி பார்த்துருக்காங்க. இதை தனியாக ஒரு கூண்டில் மட்டும் வச்சிருங்க. அதை விட்டிங்கன்னா வேற எதுவும் பெருசாக நம்ம ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை. இதனால எந்த சைடு எஃபெக்டும் இல்லை. இது ஒரு பெரிய இன்ஃபெக்ஷனும் இல்லை. இதனால காக்டெயில் டெத் ஆகிறதோ இல்லை வேற ஏதாவது பெரிய வியாதி வர்றதோ அதெல்லாம் வராது. நீங்கள் பயப்படாமல் நீங்களே வீட்டில் ட்ரை பண்ணலாம். ஹாஸ்பிட்டலுக்குலாம் போனீங்கன்னா 500 ரூபா 1000 ரூபான்னு செலவாகும். ஜஸ்ட் 30 ரூபாயில் நீங்கள் எல்லா வேலையும் பார்த்துடலாம். இதில் நீங்களே இந்த காக்டெயிலை இந்த ஐ இன்ஃபெக்ஷனை குணப்படுத்திடலாம்.
நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு எப்படி இந்த சளி மற்றும் ஒரு மாதிரி வீசிங் வர மாதிரி பேர்ட் பண்ணுதுன்னா அந்த சிம்டம்ஸ்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறது, அதுக்கு என்ன மாதிரி சொல்யூஷன் கொடுக்கறது அப்படிங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். தேங்க்யூ.